ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு தனா ரவி அறுசுவை சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி. நம்ம எல்லோருக்கும் பிடிச்சமான சுவையான ரசமலாய் செய்ய போகிறோம். ரசமலாயை கடையில் காசு கொடுத்து வாங்கிறதுக்கு பதிலாக 2 லிட்டர் பால் இருந்தால் நம்ம வீட்டிலே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த டேஸ்டான ரசமலாயை வாங்க எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரசமலாய் செய்யறதுக்கு 1 லிட்டர் பால் எடுத்துக்கலாம். ஆவினில் க்ரீன் பால் எடுத்துக்கோங்க. இதில் ஃபேட் கம்மியாக இருக்குது, அதனால் இந்த பால் எடுத்துக்கலாம். இந்த பால் இல்லைன்னா பசும்பால் எடுத்துக்கலாம், அது இன்னும் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரபடி செய்கிறதுக்கு 1 லிட்டர் பால் எடுத்துக்கலாம். அதில் ஆவினில் ப்ரீமியம் மில்க் எடுத்துருக்கேன், ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆவினில் க்ரீன் பால் 1 லிட்டர் பால் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆவினில் ஃபுல் க்ரீம் மில்க் 1/2 லிட்டர் 2 பேக்கெட்டு சேர்த்துக்கலாம். பால்லேருந்து பன்னீர் தயாரிக்கணும். அதுக்கு வினிகர் 3 ஸ்பூனு, அப்படி இல்லைன்னா எலுமிச்சை பழத்தோட சாறு எடுத்துக்கணும். 15 முந்திரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 15 பிஸ்தா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 15 பாதாம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் தூள் 1 ஸ்பூன். சர்க்கரை 1/2 கிலோ எடுத்துக்கலாம். குங்குமப்பூ 1 பிஞ்ச் எடுத்துக்கலாம். குங்குமப்பூ இல்லைன்னா எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கலாம். வினிகர் இல்லைன்னா எலுமிச்சை பழத்தோட சாறு சேர்த்துக்கலாம். ஆவினில் க்ரீன் பால் இதில் சேர்த்துக்கலாம், கொழுப்பு குறைந்த பால். ஒரு பவுல் இல்லைன்னா பாத்திரம் எடுத்துக்கோங்க, அதில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி காட்டன் கிளாத் இருந்தால் எடுத்து இந்த வடிகட்டி மேலே எடுத்து வச்சுக்கலாம். க்ரீன் பால் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போது ஒரு 2 நிமிஷம் கொச்சா போதும். இப்போது வினிகர் கலந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போது பால் திரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வடிகட்டியில் துணியில் அப்படியே சேர்த்துடலாம். வடிகட்டியை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது கூலிங் தண்ணி கொஞ்சம் எடுத்து நல்லா சேர்த்துடலாம். நல்லா ஒரு 2 டம்ளருக்கு சேர்த்து நல்லா அலம்பிடலாம். இதை நல்லா கலக்கி விடுங்க. நல்லா புளிஞ்சிடலாம், தண்ணியெலாம் இல்லாமல் நல்லா வடிகட்டிக்கலாம். இது மேலே கொஞ்சம் வெயிட் வச்சு அழுத்தி ப்ரெஸ் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நேரம் 1/2 மணி நேரம் இருக்கட்டும். இது மாதிரி பன்னீர் மேலே வெயிட் வச்சுருக்கேன், ஒரு 1/2 மணி நேரம் ஆகட்டும். அதுக்குள்ளே ரபடி செய்யலாம். ரபடி செய்யறதுக்காக 1 பிஞ்ச் குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். சூடான பால் அதில் சேர்த்துடலாம். 1/2 டம்ளர் சேர்த்துக்கலாம். ரபடி செய்யறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் 1 லிட்டர் பால் சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்க்குறேன்னா பால் அடி பிடிக்காது, அதனால தான் தண்ணி சேர்த்துருக்கேன் கொஞ்சம். ரபடி செய்யறதுக்கு ஃபுல் ஃபேட் மில்க் 1 லிட்டர் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்கணும். பால் நல்லா கொதி வருது. இப்போது மீடியம் தீயில் வச்சுருங்க. மீடியம் தீயில் விட்டு ஒரு 10 நிமிஷம் இப்படியே கொதிக்க விடலாம். நல்லா ஆனால் கலக்கி விட்டுட்டே இருக்கணும், அடி பிடிக்காது, அப்போ தான் அதனால் கலக்கி விட்டுட்டே இருக்கணும். ரபடிக்கு பால் சேர்த்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. சுற்றி இருக்கிற ஏடெல்லாம் சேர்த்துருங்க. இதில்
ரபடிக்கு குங்குமப்பூ சேர்த்த பாலை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. ரபடியில் குங்குமப்பூ சேர்த்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பால் 3/4 லிட்டர் அளவுக்கு வந்துடுச்சு, குறைஞ்சிடுச்சு பாருங்கள். இந்த டைம் 200 கிராம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலக்கி விடலாம். மூணு ஸ்பூன் பாதாம் கட் பண்ணது சேர்த்துடலாம். மூணு ஸ்பூன் முந்திரி சேர்த்துடலாம். மூணு ஸ்பூன் பிஸ்தா சேர்த்துடலாம். ஏலக்காய் தூள் 1 ஸ்பூன் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடுங்க. நட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். நட்ஸ் எல்லாம் சேர்த்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதி வருது பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு. இதே ரொம்ப நல்லாயிருக்கு. இதோட பன்னீரோடு சேர்த்து ரசமலாயும் சேர்த்து பரிமாறும்போது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போது டேஸ்டான ரசமலாயோட ரபடி ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். ரசமலாய் செய்யறதுக்கு சுகர் சிரப் செஞ்சுக்கலாம். அது 1/4 கிலோ சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1 கப் சர்க்கரைனா தண்ணி சேர்த்துக்கலாம். ஜீரா நல்லா கரையணும். இந்த தண்ணியில் நல்லா சர்க்கரை கரைஞ்சி வரணும். கொஞ்சம் தீ மீடியம் தீயில் வச்சு நல்லா கலக்கி விடுங்க. சர்க்கரை நல்லா கரையணும். நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கொதி வருது. சர்க்கரை சேர்த்துட்டு பாகுப்பதம் எதுவும் தேவையில்லை. ஒரு 3 நிமிஷம் கொதிச்சா போதும். இதுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு தண்ணி கொதி வந்து 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது ஆஃப் பண்ணிடலாம். துணியில் இருக்கிற பன்னீரை இப்போ எடுத்துடலாம். பன்னீர் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இதில் தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி உதுத்து விட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை இந்த இடத்துல வச்சு இந்த பன்னீரை லைட்டாக ஒவ்வொரு இடமா சேர்த்து இப்படி தேய்ச்சினே வாங்க. இதில் தான் இது முக்கியமான டிப்ஸு. இதுதான் இது. நல்லா பன்னீரை சாஃப்ட் பண்ணணும். சாஃப்ட் பண்ணால் தான் ரசமலாய் நல்லா டேஸ்ட்டாக வரும், நல்லா சாஃப்டாகவும் வரும். இது இப்படி ஒரு 1/4 மணி நேரம், குறைஞ்சது 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் இதே மாதிரி அழுத்தி விட்டு பிசைஞ்சிட்டே இருக்கணும். இப்போ தேய்ச்சி நான் 1/4 மணி நேரம் ஆகுது. நல்லா இப்போ கொஞ்சம் கோரியாக வந்துடுச்சு பாருங்கள். பன்னீர் ரசமலாய் தேய்க்கிற ரபடி கரெக்டாக வந்துடுச்சு பாருங்கள். இது இன்னொரு 5 நிமிஷம் தேய்க்கல. இதே மாதிரி நான் தேய்ச்சி 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள். பன்னீர் உதிரி உதிரியாக இருந்தது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பன்னீர் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். பன்னீர்லேருந்து சின்ன சின்ன பாலாக இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரே சைஸ்க்காக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம்
இது மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்துக்கோங்க. ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். இது மாதிரி உள்ளங்கையில் வச்சு நடுமத்தியில் வச்சு இது நல்லா ப்ரெஸ் பண்ணி சென்டர்லேயே நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். ரவுண்டாக நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். நல்லா ப்ரெஸ் பண்ணி லைட்டாக அழுத்தி கொடுங்க. இது மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. இது மாதிரி எல்லா உருண்டையும் ஊட்டி எடுத்து வச்சுக்கலாம். எல்லா பன்னீர் பால்ஸும் இது மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் தட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சர்க்கரை பாவு கலந்த தண்ணியை சூடு பண்ணிக்கலாம். சர்க்கரை சிரப்பு நல்லா கொதி வருது. இப்போது ரசமலாய் செய்கிறதுக்காக வச்சது இதில் சேர்த்துடலாம். நல்லா வெந்து வரணும். ஒன்றொன்னா சேர்த்துடலாம். சர்க்கரை பாகில் சேர்த்துட்டு 10 நிமிஷம் வேகணும். இதை மீடியம் தீயில் வச்சுட்டு மூடி விடலாம். சுகர் சிரப்பில் சேர்த்த பன்னீர் பால்ஸ் சேர்த்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை இப்போ ஒன்றா திருப்பி விடலாம். எல்லா பால்ஸும் திருப்பி விட்டாச்சு. இப்போது 10 நிமிஷம் திருப்பி வேகணும். மீடியம் தீயில் வச்சு வேக வைக்கலாம். மூடி விடலாம். இன்னொரு பக்கம் சேர்த்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது பன்னீர் பால்ஸ் எல்லாம் வெந்து வந்துடுச்சு. ஒரு பவுலில் ஒரு 6 ஐஸ் க்யூப் எடுத்துக்கோங்க. சுகர் சிரப்பில் ரசமலாய்கரன் நல்லா வெந்துடுச்சு. எப்படி வந்திருக்கு பாருங்கள். ஒரு பவுலில் 6 ஐஸ் க்யூப் எடுத்துக்கலாம். சுகர் சிரப் ஒரு 5 கரண்டி ஊற்றிக்கலாம். நான் சின்ன கரண்டி தான் எடுத்திருக்கேன். பெரிய கரண்டியாக இருந்தால் 3 கரண்டி ஊற்றுங்க. ஒவ்வொரு ரசமலாய்க்களையும் இதில் சேர்த்துடலாம். ஐஸ் க்யூப் ஏன் சேர்க்குறேன்னா சூடான ரசமலாய்கள் சூடை பேலன்ஸ் பண்ணி சாஃப்ட் ஆகிறதுக்கு தான் இந்த ஐஸ் க்யூபை சேர்க்குறோம். ஐஸ் க்யூபும் சர்க்கரை பாகும் கலந்த தண்ணியில் ரசமலாய்கள் 10 நிமிஷம் இது மாதிரி இருக்கட்டும். ஐஸ் க்யூப்பில் ரசமலாய் சேர்த்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது ஒரு ரசமலாயாக எடுத்துக்கலாம். இது மாதிரி ஜல்லியில் வச்சுட்டு இப்படி தண்ணியை நல்லா ப்ரெஸ் பண்ணி விடலாம். இதை ரபடியில் சேர்க்கலாம். சர்க்கரை பாவுலேருந்து எடுத்த ரசமலாயை ரபடியில் சேர்க்கலாம். நாலு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். ரசமலாய் 4 மணி நேரம் ஊற வச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு ரசமலாய் எடுக்கலாம். எப்படி வந்திருக்கு பாருங்கள். பால் நல்லா உள்ளேருந்து ஜீராலேருந்து எப்படி ஒழுகுது பாருங்கள். இப்படி தான் இருக்கணும் ரசமலாய்.
சூப்பரான ரசமலாய் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இந்த ரசமலாயை பார்த்தீங்களா? பிடிச்சிருந்தா நீங்களும் இதை விசேஷ நாட்களில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. இனிப்பான இந்த ரசமலாயை பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனாரவி அறுசுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.